எங்க படம் என்னமோ ஏதோ இந்த வர வெள்ளிக்கிழமை 25 ரிலீஸ் ஆக இருக்கிறது உலகமெங்கும் ரவி பிரசாத் ப்ரொடக்ஷன் சார்பில். ஸோ எங்க படத்துக்கு இது வரைக்கும் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்கன்னு தெரியும், நல்லா நல்ல சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, சாங்ஸ்க்கு நல்ல வரவேற்பு இருக்கு மக்கள்கிட்ட. ஸோ அந்த அளவுக்கு நீங்க கொண்டு போயிருக்கீங்க இந்த சாங்கை ஒரு நல்ல லெவலுக்கு. ஸோ இந்த படத்தையும் அந்த லெவலுக்கு கொண்டு போவீங்கன்னு நம்புறோம். எங்க எல்லாமே இது ஒரு டெபியூட்டன் டீமா தான் இருக்கு. நான் ஒரு டெபியூட்டன் டைரக்டர், பிரியதர்ஷன் சார் கூட வந்து இப்போ நான் என்னோட முதல் படம் இது. ரவி பிரசாத் ப்ரொடக்ஷன்ஸ் அவங்க இண்டஸ்ட்ரியில் இருக்கும், 30 இயர்ஸ் மேலே இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் அவங்களோட டெபியூ ப்ரொடக்ஷன். ஸோ எல்லோட லைஃப் இருக்கு இந்த படத்தில், உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ப்ரீ ரிலீஸ் ஆஃப்டர் ரிலீஸ் உங்களோட சப்போர்ட் பிளெஸிங்ஸ் எங்களுக்கும் என்றைக்கும் தேவை. தேங்க்யூ ஸோ மச், இங்கே வந்து எங்களை ப்ரெஸ் கவரேஜ் பண்ணுறது ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் வணக்கம், ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. நம்ம படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நீங்கள் கவரேஜ் கொடுக்குறதுக்கு, உங்கள் ப்ரொமோஷன் தான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ இட்ஸ் பின் ரியலி குட், நம்ம படமாக நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, அண்ட் ரொம்ப நன்றி. தேங்க்யூ. எல்லோருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட்லி ஐட் லைக் டு தேங்க் ஈச் ஒன் ஆஃப் யூ ஃபார் பீங் ஹியர். ஐ ஆக்சுவலி ஹேட் அ ஸ்மால் ஸ்டோரி டு ஷேர் விச் ஐ டோன்ட் திங்க் எனி ஒன் ஹியர் நோஸ். அட் த டைம் வென் ஐ வாஸ் ஆஃபர்ட் திஸ் ஃபில்ம், I was almost at the verge of signing another Tamil film, which is another good project. But as soon as Ravi spoke to me about it and I was told that it's Ala Modali Hindi's remake, which is one of my favorite films, I couldn't believe it. Especially when he asked me that if I'd watched the film, and he was considering me to be playing Nitya Menon's role, which has won a state award. So I... at that point, it was a difficult decision for me to take because I had almost said yes to the other film, but I couldn't think of anything else but choosing this film over that one. And I'm glad that I made that decision, and I'm very happy that I chose to do this film. And thank you so much, Ravi, for believing in me and having me a part of this film. And so thank you so much. It's been a wonderful journey, and it's just... I can't believe the release is this Friday, so I'm really looking forward to the release. I'm really hoping that sorry, I'm just getting a little distracted. This Friday is the release, and I'm really, really hoping to get a great response from the audience. It is a romantic film. It is a very realistically dealt with film, and very realistic moments, and I'm sure each one of you will be able to connect with it. So whether you come with your family or your friends, you're going to enjoy it. So please support us, and please make it a success. Thank you. For me, this is not actually a remake, and in my career, most of the films I've done are remakes. But I just wanted to say, the man of this film, Ravi sir, Prasad sir, has brought this project together with a youthful star cast and a great director like Ravi. Even though it is his first film, I would never have believed it's his first film. He's brought this whole team together with some great technical people, Gopi sir, Madan sir, Imam sir, Imam has also brought Shruti and Anirudh into this film. So when you look at it from an outer aspect, I feel like it's a more stronger technical team, a more stronger team than the original version. And I'd like to thank Ravi for the imagination that he's put into this film, for the Tamil audience, for this remake of the film. And it's all in your hands, it's all in the audience's hands to make this film a success. So please do support us, and it'll be great if you can. And I hope you enjoy this film, that's what matters the most. Thank you very, very much. In the Maasam 25th, almost kitta 250 to 300 theatres la worldwide release aagapodu. Kandippa Ala Modali Hindi endra padam telungula எப்படி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சோ அதுக்கு மேலே இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும்னு சொல்லி அந்த கடவுளை நான் வேண்டிக் கொள்கிறேன். தேங்க்யூ. இந்த படம் ரவி தாகரோட டைரக்ஷனில், ரவி பிரசாத் ப்ரொடக்ஷனில் வந்து பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த படம் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இந்த கம்மிங் 25th வந்து தியேட்டர்ஸில் வந்து ரிலீஸ் ஆகும், பார்த்து என்ஜாய் பண்ணலாம். தேங்க்யூ. என்ன ஒரு கேட்சியாக இருக்காது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் நினைக்கலாம், பட் வந்து நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது.
என்னமா யதார்த்தமா இருக்கிற விஷயங்கள் நிறைய படம் பார்த்துட்டு சொல்லுவீங்க நம்புறோம். எனக்கு இப்போ வந்து ஃபுல் படமே என் கேரக்டர் கூட தான் ட்ராவல் ஆகுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் பர்ஃபார்மன்ஸும் கொடுக்கணும், அந்த கேரக்டருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். ஸோ இட்ஸ் எ ஹியூஜ் பிளெஸிங் ஃபார் மீ. எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதே இந்த டீம்னால தான். ஸோ ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும்னு தான். எனக்கே இப்போதான் தெரியுது. ஆமாம், லாஸ்ட் ப்ரெஸ் மீட்டில் இன்னொருத்தர் படம் ப்ரொடியூசர்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் திருப்பி எங்களை கேட்கும்போது நாங்கள் கிளியர் கட்டாக சொன்னோம் அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு. நான் வந்து நீங்கள் இப்போ சொல்கிறத வந்து கேட்கட்டு, நான் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமு. அது வந்து ஆக்சுவலாக என்னென்னா என் ஃப்ரெண்டு வினோத்ன்ட்டு ஒருத்தர் இருக்கார், என் லைஃப் லாங் ஃப்ரெண்டு, ரெண்டு வயசுலேருந்து எனக்கு பழக்கம், உண்மையாக பிளட் பிரதர்னு சொல்லலாம், அந்த மாதிரி லெவலுக்கு பழகிக்க. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியில் ஒருத்தர் நான் முழுசாக நம்புனா அவன் தான். ஸோ அவன் வந்து என் கூட ஷூட்டிங் ஸ்பாட்டில் வரான், அவன் வந்து என் பர்சனல் மேனேஜர் அந்த மாதிரி வச்சுக்கேன், என் பர்சனல் டே டு டே திங்ஸ்லாம் பார்த்துப்பான். ஸோ அதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு வேளை யாருக்கோ அவன் ஏதாச்சும் ஒன்று சொன்னது பிடிக்கலன்னா அவங்க இந்த மாதிரி ரூமர்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அவருக்கு என் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நான் ரொம்ப ரொம்ப ஃப்ரீ ஆகிட்டேன்னு சொல்லியிருக்காரு, ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. என்னோடய ஸ்பார்க் இப்போ தான் மெதுவாக இன்னும் வெளியே காட்டிகிட்ருக்குன்னு சொல்லியிருக்காரு.